ஸோ ஹாய் ஹலோ மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது கேமிங் ஜாகன். இன்றைக்கி நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்கம்பாக்கம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அது வந்து என் ஃப்ரெண்ட் வீட்டு பக்கத்தில். என்னோடய பர்த்டே வந்து ஸோ இங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு நாங்கள் எல்லாம் அங்கே போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நேச்சர், செம்ம நேச்சர், சரியான ஃபீல்னு கூட நான் சொல்லுவேன். அண்ணன் வந்து இளநீ எடுத்துகிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டு ஒரு 20 இளநீ வாங்கி எல்லாம் செம்மையாக குடிச்சிட்டோம். ஒரு எப்படி சொல்லுவோம், இயற்கை செம்ம இயற்கை, ஃபுல்லாக வயல், பக்கத்தில் பம்பு செட்டு, கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறு லெவலில் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் அங்கே பிரியாணி சமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணியிருந்தேன். கவர்ல என்ன போடுறீங்க? ஏன்டா இவ்வளவு சோம்பு போட்டீங்க? புனிதமான காரியத்துல என்னோட பங்கு இருக்குன்னு பிரியாணி காசுங்கண்ணா. தண்ணி வேறு கொதிக்க வைக்கிறீங்க. பிரியாணி பட்டியை மிதக்க வைக்கிறீங்க.